வணக்கம் நண்பர்களே. நீங்கள் உயிர்மன் யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனலதீவில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு தென்னன் தோட்டத்துக்காக நிற்கிறேன். அனலதீவில் ஒரு குருத்தோலை டெக்கரேஷனுக்காக வந்திருக்கிறோம். தென்னை தோட்டத்துக்கு வந்தவங்களை விட்டு தினம் விரும்பின ஓலையை வெட்ட சொல்லி எல்லாமே சின்ன தென்னைகளை இப்போ எங்களுக்கு இலகுவாக இருக்குது. இப்போ வெட்டி போட்டு அழகான ஒரு டெக்கரேஷன் வேலையை தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோம்ன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல் என்னுடைய உயிர்மன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல கூறான கத்தியும் ஒன்று தந்திருக்கணும். இதால் தான் வந்து வெட்டி ஓலை டெக்கரேஷனை வந்து செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஊர்காவத்துறை கண்ணகி அம்மன் கோவிலடி ஜெட்டிக்கு பக்கத்தான் நிற்கிறோம். அந்த ஜெட்டியடியில் ஏன் நிற்கிறோம்னு சொன்னால் முதலாக ஒரு தீவுக்கு போய் அங்கே குருத்தோலை அலங்கார வேலைகளை செய்ய போகிறோம். அனலதீவுக்கு போகிறோம். அனலதீவுக்கு போகிறதுக்காக லோஞ்சுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். இலங்கையில் யாழ்ப்பாண குடாநாட்டில் 7 தீவுகள், அதாவது சப்த தீவுகள் இருக்குன்னு சொல்லுவினோம். நெடுந்தீவு, நைனாதீவு, புங்குடுதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு, காரைநகர், வேலணை, இந்த 7 வந்து தீவென்று சொல்லப்படுது. அதாவது சப்த தீவுகள். இப்போ புறப்பட்டு போகிற இந்த லான்ச் வந்து எழுவைத்தீவுக்கு போகுது. இது சரியாக 9 மணிக்கு புறப்பட்டு போய் கொண்டிக்குது. அவ்வளவு கணக்க பயணிகள் இல்லை, ஓரளவான பயணிகள் தான் போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கை மிக குறைந்தளவு குடும்ப எண்ணிக்கை தான் இருக்குது. அதே மாதிரி அனலதீவிலையும் ஒரு 400-500 குடும்பம் தான் இருக்கும். அங்கே போகிற இந்த லோஞ்சும் வந்து இப்போ வெளிக்கிட்டுது. பார்த்திங்கன்னு சொன்னால் ப்ராய்லர் கோழிகளும் எங்களோட சேர்ந்து பயணித்து கொண்டிருக்குது. அதை விட அந்த ஊருக்கு போகிற மக்கள், அங்கே வியாபாரம் செய்ய போகிற ஐஸ்பல வியாபாரி, அதோட மோட்டார் சைக்கிளை மேற்றி கொண்டு போய்கொண்டு நிற்கிறோம். நாங்கள் இப்படி போய்கொண்டு நிற்க அனலதீவில் இருந்து இன்னும் ஒரு லோஞ்ச் வந்து அங்கேருந்து இங்கே வந்து கொண்டு நிற்குது. ஆட்டோவும் வந்து ஏற்றி கொண்டு வரையினோம். இதான் வந்து அந்த அனலதீவில் நாங்கள் தரையிறங்க போகிற இறங்குத்துறை. அதில் இறங்கின பிறகு ஆட்டோவில் ஏறி நாங்கள் அந்த டெக்கரேஷன் செய்கிற வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போகிற இடையில் பார்த்திங்கன்னா நிறைய பனங்கூடல் மிக அழகாக இருக்குது. அப்படியே நிறைய பனைகள் இருக்குது. அதோடு இந்த வேலிகளை பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாமே நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருக்குது. முள்ளு கம்பிகளால் கட்டி கிழுவை வேலி போடப்பட்டிருக்குது. கிழுவைன்னு சொன்னால் இது வந்து சாதாரண கிழுவை இல்லை, முட்கிழுவை. எல்லாமே முட்கிழுவைகளால் தான் இந்த வேலிகள் அடைக்கப்பட்டிருக்குது. பார்க்கவே மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் அடைக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த வேலிகளையும் பார்த்து கொண்டு இந்த ஒழுங்க வழியை இப்போ நாங்கள் போய்கொண்டு நிற்கிறோம். இந்த ஆட்டோக்கார அண்ணா இந்த கிராமத்தை பற்றி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னார். இங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்குது, இங்கே இருக்கிறாக்கள் என்ன செய்யணும்னு சொல்லி, அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டையும் காட்டி சொல்லி கொண்டு வந்தார். இது ஜெர்மனி, இது கனடா, இது பிரான்ஸ், இது லண்டன் என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கிற பெரும்பாலான மக்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது விடுமுறை காலத்தில் பலர் இங்கு வந்திருக்கிறார்கள். அப்படி விடுமுறையில் வந்த ஒரு அக்கா தான் தங்களுடைய மகளுடைய ஒரு சடங்குக்காக எங்களை குருத்தோலை அலங்கார வேலை செய்கிறதுக்காக அழைச்சிருந்தவா. அதுக்கு தான் நாங்கள் போய்கொண்டு நிற்கிறோம். அங்கே போய்த்தான் இந்த குருத்தோலை அலங்கார வேலையை செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் இது ஒரு பெரிய அலங்கார வேலை. நாங்கள் நினச்சி கொண்டு வந்த நாங்கள் சின்னனா ஒரு அலங்கார வேலை தான் செய்யணும்னு சொல்லி, ஆனால் அந்த மணவரை முழுவதுக்கும் குருத்தோலையில் அலங்காரம் செய்யணும்னு சொல்லி இந்த பின்பளவுக்கு இருந்த தென்னங்காணி கொண்டு எங்களை விட்டாச்சுது. உங்களுக்கு விரும்பின ஓலையை வெட்ட சொல்லி. அப்போ சின்ன தென்னைகளாக இருக்கிறபடியாக நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு ஓலைகளை ஒவ்வொரு மரத்திலையும் இருந்து அளவளவான ஓலைகளை வெட்டி எடுத்துக்கொண்டோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் இதுக்கு நிறைய செவிலணி மரங்கள்ன்றதால அந்த வித்தியாசமான கலர்களில் வேறு மஞ்சள், செவிலணி, நல்ல கடும் பச்சை, குருத்து பச்சை, இளம் மஞ்சள் போன்ற பல்வேறு வகையான வெரைட்டியான ஓலைகளை வெட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. எங்கே போனாலும் நாங்கள் முதலாவது செய்கிற வேலை அந்த பின்னணியில் வைக்கிற பின்னல் வேலையை செய்கிறது. அதாவது பேக்ரவுண்டில் வைக்கிற இந்த பச்சை ஓலையை பின்னுறது தான் எங்களுடைய முதலாவது வேலை. என்னென்னு சொன்னால் அதுக்கு நேரம் பிடிக்கும். அதால் முதல் கட்டமாக நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த பேக்ரவுண்டில் வைக்கிற பச்சை ஓலையில் பின்னுற அந்த பின் தட்டியை தான் பின்னுறோம். ஏன்னு சொன்னால் அது வந்து 10 அடிக்கு 10 அடியில் தான் பின்ன போகிறோம். அப்போ வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 100 சதுர அடி பின்ன வேணும். நான் நினைக்கிறேன் ஒரு எங்களுக்கு 3-4 மலத்தியாளங்கள் இந்த தட்டியை பின்னுறதுக்கு மட்டும் தேவை. அதனால் நாங்கள் முதற்கட்டமாக இந்த தட்டிகளை பின்னுவோம்னு சொல்லி போட்டு தட்டியை பின்னுற வேலையை வந்து மும்மரமாக முன்னெடுத்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்து இந்தியாவில் இந்த தூண் வேலைகளை செய்கிறதுக்குரிய குருத்தோலைகளையும்
அதற்குரிய ஏற்பாடுகளையும் நான் செய்து வச்சு கொண்டிருந்தேன். அங்கால என்னுடைய நண்பர்கள் இந்த தட்டிய பின்னுற வேலையை மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த குருத்தோலை அலங்கார வேலைகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய நேரங்கள் தேவைப்படுது. உண்மையிலே இந்த வேலை நிறைவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளவு நேரம் பிடிச்சதுன்னு சொல்லி. இது ஒரு பெரிய அலங்கார வேலையை செய்கிறதுக்கு எங்களுக்கு மொத்தமாக இவ்வளவு மலத்தியாலம் செலவழிஞ்சதுன்றதை நான் இந்த வேலை முடிவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நல்ல கத்தி ஒன்று தந்த எங்களுக்கு அந்த கத்தியால் அடிப்பகுதி எல்லாத்தையும் மட்டமாக கட் பண்ணி நான் கொடுத்து கொண்டிருந்தேன். அங்கால என்னுடைய நண்பர்கள் பேக்ரவுண்டை பின்னி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தட்டியாக பின்னி 10 அடிக்கு பின்ன வேணும். அப்போ அது ஒரு பெரிய வேலை. இடையில் பலகாரமும் தந்தவை. அப்போ அதையும் சாப்பிட்டு நாங்கள் வேலைகளை சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருந்தோம். என்ன சொன்னால் தொடர்ச்சியாக இதை செய்து முடித்தா தான் நாங்கள் வீட்டை போகலாம். அப்போ அதனால் பாருங்கோ, இதுதான் அந்த பேக்ரவுண்ட். 4 தட்டி பின்னி நாங்கள் 10 அடிக்கு 10 அடி. அப்போ அது வந்து ஒரு பெரிய தட்டி. அந்த பின்னல் வேலையை முடிய இது தூணுக்குரிய வேலைப்பாடுகளையும் செய்து அந்த வேலையும் நாங்கள் நிறைவு செய்துட்டோம். இப்போ நீ ஒவ்வொன்றா கொண்டு இதுகளை எடுத்து பொருத்தி வைக்கிற வேலைகளை செய்ய போகிறோம். இந்த கதிரை ஒன்று வச்சுருக்கு தான். இந்த கதிரையை கிட்டத்தட்ட 5.5 அடி நீளம். அப்போ அந்த கதிரையை மேவி அதை மறைச்சி அதுக்கு ஃபுல்லாக நிற்கக்கூடிய மாதிரி ஒரு பெரிய மணவரையத்தான் நாங்கள் இப்போ செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது இந்த தூண் வேலைப்பாடுகளை செய்து தூணுக்குரிய பின்னல் வேலைப்பாடுகள் எல்லாம் இந்த டைமண்ட் ஷேப்பில் செய்து சும்மா வித்தியாசமாக செய்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் மினக்கட்டு நாங்கள் இன்னும் இந்த அலங்கார வேலைகளை வித்தியாசமான வகையில் செய்தால்தான் எங்களுக்கு இன்னும் ஆர்டர் வரும். அதோடு நாங்களும் தொடர்ச்சி அந்த வேலைகளை செய்யலாம்ன்றதுக்காக அழகான முறையில் மிக நேர்த்தியாக இந்த வேலைகளை மினக்கட்டு செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இதில் எந்த விதமான பிளாஸ்டிக்கோ பொலித்தீனோ நாங்கள் பயன்படுத்துகிறதில்ல. எல்லாமே கார்ட்போர்ட் தான். உக்கக்கூடிய பொருட்களை கொண்டு இயற்கைக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாத வகையில் இந்த பின்னல் வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நேரம் சரியாக 12:30 1 மணி ஆகிட்டு நடிச்சாமம். அந்த நேரம் பார்த்து ஓலை காணாமல் போயிட்டுது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இரவு நான் லைட்டையும் பிடிச்சி கொண்டு இந்த ஓலையை வெட்டுவோம்னு சொல்லி போட்டு வந்தேன். என்ற அப்பவும் சொன்னவ பாம்பு பூச்சிகள் இருக்கும் கவனம்னு சொல்லி அப்போ நான் லைட்டையும் பிடிச்சி கொண்டு இந்த ஒரு சின்ன தென்னை தானே. அப்போ அந்த சின்ன தென்னையில் அளவான ஓலை ஒன்றை வெட்டுவோம்னு சொல்லி போட்டு பார்த்தேன். 2-3 தென்னையை பார்த்தேன். சரி வரையில் கடைசியாக இந்த தென்னைக்குள்ளே பார்த்துட்டேன். இங்கே இதில் குருத்தோலை இருக்குது. ஏன்னு சொன்னால் பல தென்னைகளில் குருத்தை வண்டு அடிச்சிடும். அதால் எங்களுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு சிரமமாக இருக்கும். அதால் நான் இந்த தென்னை ஓலையை செலக்ட் பண்ணி இதை வெட்டுறேன். இதை வட்டி கொண்டு போய் தான் இந்த மிச்ச வேலைப்பாடுகளை செய்யணும். என்னென்னு சொன்னால் அக்கா சொல்லிட்டா இந்த வளவை சுற்றி நிறைய தோரணங்களை தொங்க விடணும்னு சொல்லி. அப்போ அந்த தோரணங்கள் பின்னுறதுக்கும் எங்களுக்கு ஓலைகள் காணாமல் போச்சுது. அதால் நான் இந்த நேரத்திலே இந்த ஓலைகளை வெட்டுவோம்னு சொல்லி இந்த ஓலையை வெட்டிட்டேன். அது நல்ல குருத்தோலை, வண்டடிக்காத குருத்தோலை. அதால் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அதுக்கு பிறகு இந்த தண்ணி வாக்குற இடத்துல பேக்ரவுண்டுக்கும் ஒன்று செய்ய வேணுமென்று சொல்லி இன்னும் ஒரு வேலையை சொல்லிச்சுன்னா அப்போ நாங்கள் அதையும் சிறப்பாக செய்ய வேணுமென்று போட்டு இந்த ஓலையை 2ஆக கிழித்து ஒவ்வொரு குருத்தோலையிலையும் இருந்த ஈக்க முதல் கிழித்து எடுத்துட்டு ஒண்டை விட்ட ஒரு ஓலையை பிடிச்சி ஸ்டெப்பில் கிளிப் பண்ணினீங்கன்னு சொன்னால் இப்படி அழகான ஒரு பேக்ரவுண்டு வரும். அதை வச்சு பின்னுக்கு கட்டி விட்டோம்னு சொன்னால் ஃபோட்டோவுக்கு மிக அழகாக இருக்கும். அதோட இயற்கையான முறையில் ஒரு குஞ்சங்கள் தொங்குற மாதிரி மிக நேர்த்தியாகவும் மிக அழகாக இருக்கும். ஒரே இடைவெளியில் ஒண்டை விட்ட ஒரு ஓலையை பிடிச்சி ஒரே நேருக்கு ஸ்டெப்லர் அடித்து கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இப்படி பின்னல் மாதிரி வரும், இலையாக வரும். பார்க்கவே மிக அழகாக இருக்கும். இதுவும் ஒரு இலகுவான முறை. அண்மையில் இதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இதை இப்படி செய்கிறோன்னு சொல்லி இதை பேக்ரவுண்டில் கட்டித்தான் அந்த கிணத்தடியில் தண்ணி வாக்குற பேக்ரவுண்டை நாங்கள் செட் பண்ண போகிறோம். அதுக்குரிய இந்த வேலையை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நண்பர்கள் அங்கால அந்த தூண் வேலைப்பாடுகளை செய்து அதுக்குரிய பூக்கள் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த வேலைகளை எந்த நேரமும் செய்வோம். ஏன்னு சொன்னால் தனியால் இந்த வேலைகளை செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் இதுக்கு நேரம் நிறைய தேவைப்படும். அதோட 2-3 பேர் சேர்ந்து இந்த வேலைகளை செய்தால் தான் திறம்பட ஒவ்வொரு தரம் ஐடியா போட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள், அந்த பின்னலுக்கு கிளிப் அடித்த அப்புறம் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி மிக நேர்த்தியாகவும் மிக அழகாகவும் இருக்குது. இதை எண்ணிக்கொண்டே நாங்கள் பேக்ரவுண்டில் கட்டி விட்டோம் என்று சொன்னால் மிக அழகாக இருக்கும். அதோட பாருங்கள், இந்த டைமண்ட் ஷேப்பில் எல்லாம் இந்த பின்னி சைட்டுக்கு போர்டர்லாம் அடித்து இந்த அழகான பூக்கள் எல்லாமே வட்டி மட்டைகளில் வச்சு ஸ்டெப்லர் அடித்து எல்லா வேலையுமே முடிஞ்சுது. இனி எல்லாத்தையும் பொறுத்துறது தான் எங்கள்கிட்ட ஃபைனல் வேலையாக இருக்கும். அதை எல்லாத்தையும் பொருத்தி மஞ்சள் மாலைகள் எல்லாம் இருக்குது. அந்த மஞ்சள் மாலைகள் இந்த செவ்வந்தி பூக்களில் கோர்த்த இயற்கையான செவ்வந்தி பூக்களில் கோர்த்த மாலைகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் தொங்கப்பட்டு கொண்டு நிற்கிறோம். தூணெல்லாம் செட் பண்ணி மேலே எல்லாம் ஒரு வளைவெல்லாம் செட் பண்ணிட்டோம். மேலே
வேலை வந்து நிறைவுக்கு வந்து கொண்டிருக்குது. இப்போ தான் எங்களுக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்குது இந்த வேலை நிறைவுக்கு வருதுன்னு சொல்லி. உண்மையிலே இவ்வாறான இயற்கையான குருத்தோலை அலங்கார வேலைகளை நீங்கள் செய்ய வேணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிச்சயமாக நீங்கள் விரும்புகிற மாதிரி அழகான முறையில் நேர்த்தியான முறையில் இவ்வாறான குருத்தோலை அலங்கார வேலைகளை செய்தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் நீங்கள் விரும்புகிற வகையில் இந்த குருத்தோலை அலங்கார வேலைகளை செய்தருவோம். உண்மையில் இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்குமென்று நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ. தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான பயனுள்ள காணொளிகளை நீங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.